வெல்கம் பேக் கைஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன் கைஸ். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இதை தான் வாங்கியிருக்கேன். இதுக்குள்ளே என்ன இருக்குது, உள்ளே எப்படி இருக்குது, அதுக்குள்ளே எப்படி இருக்குது, இதெல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு முட்டை வாங்கியிருக்கோம். கலர்ஃபுல்லான ஒரு முட்டை, கலராக முட்டை விடும். ஸோ அது இல்லை உண்மை. உள்ளே என்ன இருக்குது அதுவும் பார்த்துருவோம். ஸோ ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இது பார்த்த உடனே எல்லாருக்கும் ஈஸியாக தெரியும் இதுக்குள்ளே இது என்னன்ட்டு. ஸோ பாக்ஸில் ஏதாச்சும் போட்டிருக்காங்களா? ஸோ எதுவுமே இல்லை. இந்த ப்ராடக்ட் 1 ஆம்பில் பவர் இழுக்கும். ஸோ யூஎஸ்பியில் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸ்ப்ரே டைம் 3.5 ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். 200 ml வரைக்கும் வாட்டர் கன்சியூம் பண்ணோம். இது ப்ராப்பராக மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இதோட என்ன வேலைன்னா, இந்த காற்றுல இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டை அதிகமாகும். ஸோ அதுதான் இதோட ஒர்க். ஸோ பாக்ஸை தூக்கி ஓரமாக இருக்கும், ப்ராடக்டுக்குள்ளே போகும். ஸோ ப்ராடக்ட்டில் என்னென்ன வந்திருக்குன்னா, ஒரு கிண்ணம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கிண்ணத்துக்கு சார்ஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே இன்னும் மைக்ரோ யூஎஸ்பியில் இருக்காங்க. இன்னும் வளராத ஒரு பசங்க. என்னடா இன்னும் சத்தியமே காணும். ஒரு ஆன் ஆகலையோ? இதில் கொஞ்சம் லைட்டாக 200 ml வாட்டர் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்குள்ளே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட் சார்ஜில் இருக்கா பார்த்துருவோம். இதுக்கு இவங்க கொடுத்த ஒரு கேபிளை வச்சு சார்ஜ் போட போகிறோம். சார்ஜ் போட்ட என்ன மின்னுது? ஓ, ஆன் ஆயிடுச்சு. ஆஃப். ஓகே, சரி, அங்கே சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு தண்ணியை ஊற்றணும். ஸோ ஊற்றிடுவோம். ஜல்லபுல ஜங்கு. ஓகே, தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணியை ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே கப்பை வச்சுக்கலாம். வச்சு லாக் பண்ணிட்டேன். ஆன். சார்ஜ் போட்டு தான் ஆன் பண்ணணுமோ? பேட்ரி இல்லையா உள்ள? கரெக்டு தான், பேட்ரி இருக்காது. ஓகே, ஆன். ஃபயர். நாளை ஹலோ சார், எக்ஸ்கியூஸ் மீ, யாராச்சும் இருக்கீங்களோ? என்ன லைட் ரெட்டாக மாறுது? எந்த ஒரு ரியாக்ஷனுமே காணும். ஹலோ டேய், நாமத்துக்கு மேலே போட்டிங்களாடா? கனெக்ட் பண்ணால் ஆன் ஆகிடும், அமுத்துனா ஒர்க் ஆகணும். இதுதானே ஃபங்க்ஷனு. அன்லாக். லாக். தண்ணி உள்ளே போலியோ? ஒருவேளை இதை தண்ணிக்குள்ளே போட்டு அது ஃபுல்லாக ட்ரையாக இருந்தது. ஸோ அதனால அதில் வரல. நல்லா இருக்கு. வெயில் காலத்தில் நல்லா சூடு இருக்கும் அந்த இடத்துல இது வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ நல்லா புசுன்னு ஃபாக் வருது உள்ள. ஸோ காற்றுல அப்படியே அந்த தண்ணி வந்து சின்னதாக ஆவியாக மாற்றி காற்றுல பறக்க விடும். ஸோ அதுதான் இதோட வேலை. பட் இது முக்கியம் இல்லை. இதுக்குள்ளே என்ன இருக்குது அதுதான் பார்க்கணும். வாங்க கைஸ், உள்ளே போகலாம். ஸோ இது வந்துட்டு பேட்ரி இல்லை. இன்னும் செகண்ட் ஸ்விட்ச் இருக்குது. ஆஃப் ஆயிடுச்சோ? 1 2 அவ்வளோதான். ஏதோ ஜாஸ்தியாக ஃபங்க்ஷன் ஆனால் மழை எடுத்தால் பரவாயில்ல. 2 ஆஃப் ஆயிடுச்சு. ஹலோ
ஆனால் ரெண்டாவது மோடில் ஆஃப் ஆயிடுச்சு. எக்ஸ்கியூஸ் மீ சார். என்ன ரெஸ்பான்ஸும் காணும். ஒன் இதில் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கு. என்னடா பண்ணீங்க டேய்? புக்கு எங்கடா காணும்? புக்குக்குள்ளே ஏதாச்சும் போட்டு வச்சுருப்பாங்களோ? ஆமாம் கைஸ், புக்கு உள்ளே ஒன்று கிடைக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணுவோம். டேய் இங்கிலீஷ்லாச்சும் போட்டு விடுங்கடா. ஓகே, அந்த காட்டன் அந்த நீட்டமான வெள்ளை குச்சி இருந்துச்சுல்ல, ஸோ அதை வந்துட்டு தண்ணிக்குள்ளே ஒரு நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு தண்ணி வந்துட்டு ப்ராப்பராக செட் பண்ணோம். இதில் வந்துட்டு பேட்ரி இருக்காது, ஸோ அதனால டேரெக்டாக பவர் சோர்ஸ்லேயே ரன் ஆகும். ஸோ செகண்ட் மோடில் என்னன்னு தெரியலையே. ஆன் பண்ணி விட்டேன், போகிறது நல்லா ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வருது, ஆஃப் ஆயிடுச்சு. ஓ மறுபடியும் வருது. ஓகே, செகண்ட் மோடில் கேப் விட்டு விட்டு வருது. இதெல்லாம் ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக் காம்பனண்ட் இருக்கும் பாருங்கள், ஓப்பன் டிவைஸாக. ஸோ அதை பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ண ரொம்ப டேஞ்சரானது. ஏன்னா இதோட வாட்டர், இந்த ஸ்ப்ரே ஆக வாட்டர் வந்துட்டு அந்த எலக்ட்ரானிக் காம்பனண்ட்டில் உக்கரும். ஸோ இது ரொம்ப நேரம் எப்படி ஆயிடுச்சுன்னா அந்த காம்பனண்ட் டேமேஜ் ஆக சான்ஸ் நிறையா இருக்கும். எலக்ட்ரானிக் டிவைஸ் இருக்கிற இடத்துல வந்து இது யூஸ் பண்ணுறது அவ்வளோ சேஃப்டி இல்லை. என்னடா வரல? 2 ஸ்டாப் ஆகிடுச்சோ? மூச்சு வாங்குதா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறியா? ஹலோ டே முட்டை கேன முட்டையாக இருக்கு. சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குது வாங்க பார்த்துருவோம். தண்ணியை சேஃபாக ஓரமாக வச்சுருவோம். ஸோ அது டிஸ்மேண்டில் பண்ணோன்னா இதுக்கு ஸ்க்ரூ எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் லாக் சிஸ்டமாக இந்த பக்கம் கழட்ட முடியல, இந்த பக்கம் ஓகே, இந்த பக்கம் லூஸாக இருக்குது. அப்படியே போக வேண்டியதுதான். முன்னேறுடா முன்னேறு, நல்லா முன்னேறு. ஓகே, கலட்டிட்டோம் பிடிங்கிட்டோம் காய்ஸ். ஸோ இந்த ஸ்ப்ரிங்கு நல்லா, என்னடா இதுக்குள்ளே எதுவுமே இல்லை, ஒரே எல்இடி லைட் கொடுத்துருக்குறான். சார் நீங்கள் வரீங்களா பின்னாடி? உங்களை கொஞ்சம் பார்க்கணும். என்னடா ஆட்டவே முடியல அவனை. ஃப்ரீயாக தான் சும்மா தான் மேலே உக்காந்துருக்காங்க. இவ்வளோ தான் இதில் இருக்க முக்கியமான சித்து வேலை, இவ்வளோ தான். ஸோ இதில் வந்துட்டு போர்டை வந்துட்டு பவர் சோர்ஸ் கனெக்ட் பண்ணுறோம். இதில் வந்து பேட்ரி இல்லை. ஸோ டேட்டா போர்டுக்கு பவர் சோர்ஸ் கனெக்ட் பண்ணிட்டா முடிஞ்சது வேலை. இதனால இன்னொரு ரெஸ்பான்ஸை காணும். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. ஆன் பண்ணிட்டேன், இன்னும் ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ இதுதான் அதோட காட்டன். எந்த பக்கம் வைக்கிறது? முன்னாடியா பின்னாடியா? ஓகே, இப்படி தான். இங்கே இதில் லைட் செகப் லைட் வருதா, பயம் ஆயிடுச்சு. விரல் வைக்கலாமா? ஓகே, ஸோ இதில் ஏதோ சின்னதாக ஒரு சென்சார் கொடுத்துருக்குறான். அந்த சென்சார் மூலியமாக தண்ணி இந்த பக்கம் வச்சு இழுத்தா அந்த பக்கம் அடிக்குது. இதே தண்ணி வச்சு என்ன ஆகும்? எப்படி வச்சா? வாயிலே வைப்போம். என்னடா எந்த பக்கம் வச்சாலும் ஒர்க் ஆகுது? பின்னாடி வச்சாலும் வருது, முன்னாடி வச்சாலும் வருது.
என்ன ஒரு மானங்கெட்ட போலப்படா இது. ஸோ இது ரெண்டு ஹை ஃப்ளோவாக இருக்குது. இந்த பின்னாடி வச்சா கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ளோ. இதுதான் சூடாக எதுவுமே சூடு எதுவுமே ஆகலை. ஸோ சேஃப், கையில் பிடிக்கிறது சேஃப். ஸோ இந்த சைடு வந்துட்டு கம்மியாக வருது. ஐ திங்க் இது ராங்காக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு கம்மியாக வருது. ஸோ இந்த சைடு வச்சா ஜாஸ்தியாக வருது. இந்த ஃப்ளோ புஷ்ஷுன்னு அடிக்குது. இது அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டால் என்ன ஆகும் வாங்க பார்த்துருவோம். ஸோ தண்ணியை வச்சாச்சு. அதுக்குள்ளே அப்படிங்க ஒரு ட்ராப் மேலே தண்ணியில் வந்துச்சுன்னா அதை வந்துட்டு ஓஹோ செம்ம ஃப்ளோ. ஒரு ட்ராப். ஓகே, லைட்டாக கொஞ்சம் தண்ணி பட்டாலே போதும், தானாக வந்துட்டு இந்த தண்ணியை ஃபாகாக மாற்றிடுது. ஒரு வெயில் காலத்தில் நீங்கள் ஃபேன் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃபேனு பக்கத்தில் இது வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃபேனில் வர காற்று வந்து உங்களுக்கு அப்படியே கூலிங்காக பண்ணி கொடுக்கும். பட் இது தண்ணி தான், கிட்ட வச்சா தண்ணியோட அந்த கோல்ட்னஸ் தெரியுது. நல்லா இருக்குது ப்ராடக்ட். ஸோ வெயில் காலத்தில் ஒரு சின்ன ரூமை வந்துட்டு கூலிங்காக வைக்கணுன்னா இதை வச்சு ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான். பட் கன்ஃபார்ம் இல்லை, கூல் ஆகும்னு கன்ஃபார்ம் இல்லை. ட்ரை பண்ணலாம், ஒரு ஆப்ஷன், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு தேவையாக இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கலாம். பிளாஸ்டிக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு குவாலிட்டியாக தெரியுது. ஸோ பில்டு குவாலிட்டி ஓகே தான். ஸோ ஒரு சின்ன போர்டு கொடுத்துருக்காங்க. அந்த போர்டுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதுக்கு வந்து டேரெக்டாக நீங்கள் 5 வோல்ட் கொடுத்தாலே, 5 வோல்ட் இல்லை 3 வோல்ட் கொடுத்தாலே இது வந்து ஒர்க் ஆகும் உங்களுக்கு. பட் இதை வந்துட்டு ஒரு போர்டு மூலியமாக கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு 5 செகண்ட்ஸ் ஆன் அண்ட் ஆஃப்காக. ஸோ இது வந்து பவர் ஜாஸ்தி தேவைப்படும் நினைக்கிறேன், அதனால தான். ஓகே, இது வந்து பவர் எவ்வளோ அவுட்புட் வருதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ வாங்க இதுக்குள்ளே எவ்வளோ வோல்ட் வருது அந்த வோல்ட்டை கண்டுபிடிக்கலாம். ஸோ வோல்ட்டு தான் வருதா இல்லை வேறு ஏதாச்சும் வருதா? ஆஃப் ஆயிடுச்சா? கனெக்ட், டிஸ்கனெக்ட், கனெக்ட், ரீகனெக்ட். ஓகே, பவர் ஆன் ஆயிடுச்சு. ஆன் பண்ணிட்டோம். ஸோ டபிள்யூ, இது டபிள்யூ எவ்வளோ வோல்ட்டு வருது? 10, 9. டேய் யாரா நீங்கள்? 10 வோல்ட் கிட்டயா? 910 வருது. ஸோ இதில் வர பேட்ரி வோல்டேஜ் எடுத்து இந்த பவர் கரண்ட்டை மாற்றுது கைஸ். ஸோ எந்த பக்கம் வச்சாலும் பவர் அண்ட் கரண்ட் வேரியேஷன் ஆகுது. இந்த ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் சொல்கிறாங்கல்ல, டிசி கரண்ட், டைரக்ட் கரண்ட். ஒரு சைடு வந்து பாசிட்டிவ் வரும், ஒரு சைடு வந்து நெகட்டிவ் வரும். பட் இது வந்து ஆல்டர்னேட்டிவ் கரண்ட். ஒரு பக்கம் பாசிட்டிவ் சேஞ்ச் ஆகும், நெகட்டிவ் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இங்கே ஒரு டெர்மினல் நான் வச்சுருக்கேன். இப்போ நான் மாற்றி வைக்கிறேன், சேம் வோல்டேஜ் வரும். ஆக்சுவலி டிசி இருந்தால் வராது, பட் இது ஏசி. என்னண்ணே ஆஃப் ஆகிட்டீங்க? அண்ணே உங்களை வச்சு இன்னும் பாடுபடுத்த நிறையா இருக்குது, இப்போ ஆஃப் ஆகிடாதீங்க வாங்க. இதை ஏசி, இந்த டிசியை வந்துட்டு ஏசியாக மாற்று. ஓகே, ஸோ 10-9 உங்கள் பாருங்கள், மாற்றி வச்சாலும் அதே வோல்ட்டு தான் வருது. ஸோ அதனால் இது இந்த சின்ன போர்டு வந்துட்டு டிசியை ஏசியாக மாற்றுது. ஸோ அதனால தான் இது கொடுத்துருக்கான், இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருக்கான் இதுக்குள்ளே. ஸோ இதுக்குள்ளே இருக்கிற முட்டைக்குள்ளே இருக்குது சமாச்சாரம். இவ்வளோ தான் காய்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த லைக்கை பட்டன் தட்டி விட்டு பாருங்கள். முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் நல்லா போட்டு விடுங்க, அடுத்த வீடியோ பார்க்கணும்னா. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புது கேஜெட்டுக்குள்ளே என்ன இருக்குது பார்க்கணுன்னு தோணுச்சு, அந்த கேஜெட்டை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. I don't think I'll ever let you in. Easier to break it off best friends. I don't really understand myself. I don't really understand, need help. I don't wanna be left on the shelf. Couldn't even hear me if I yelled. It's so cold outside, I'm alone, I'm alright.
It's so cold outside. I'm alone